ஹலோ ஹால். இன்றைக்கி நம்ம பாத்ரூமுடைய ப்ளம்பிங் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். எப்படி பைப் லைன்ஸ் அண்டு வாஷ் பேசின், அப்புறம் டபிள்யூசி தட் இஸ் கிளாசெட் அண்ட் வேறு என்ன டேப்ஸு, இந்த டீட்டெயில்ஸ்லாம் எல்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வாங்க உள்ளே கூட்டிகிட்டு போகிறோம். இது ஒரு பார்ட் ஆஃப் பாத்ரூம் இன் அன் அப்பார்ட்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் பாயிண்ட் வர்றது மிரர் லைட் வரும். ஸோ அதுக்காக எலக்ட்ரிக் பாயிண்ட்டு. அதுக்கு கீழே இந்த பர்டிகுலர் பைப் பார்த்தீங்கன்னா வாஷ் பேசின்காக. ஸோ லெஃப்ட் சைடில் இந்த எலக்ட்ரிக் பாக்ஸ் உள்ள கீசருக்கு, மிரர் லைட்டுக்கு, அப்புறம் வால் லைட் ஆர் சீலிங் லைட். ஸோ அதுக்கு உண்டான ஆப்ரேட்டிங் ஸ்விட்ச் இங்கே வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா வால் மவுண்டட் கிளாசெட் வரும், கோலர் பிராண்டு. இதோடைய ஃபிட்டிங்ஸ் பாருங்கள். இதுதான் ஆக்சுவலாக இதோடைய ஃபங்க்ஷன் டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த கிளாசெட்டுக்கு இதுதான் வாட்டர் டேங்க்கு. இதில் தான் வாட்டர் ஸ்டோர் பண்ணி வைப்போம். எப்படி வரும்னா, வெளியே இருந்து இந்த வழியாக தான் தண்ணி உள்ளே வரும். இந்த வழியாக இது உள்ளே ஸ்டோர் ஆகும். ஸோ ஃப்ளஷ் டேங்க்குன்னு சொல்லுவோம் இதை. இது ஃப்ளஷ்ஷு. நம்ம டைல்லாம் போட்டு ஃபைனல் பண்ணுறப்போ இங்கே ஃப்ளஷ் ப்ரெஸ் பட்டன் வரும். ஓகேங்களா? ஸோ உள்ள கிளாஸ் செட்டுக்கு இந்த வழியாக தான் தண்ணி வரும். இந்த வழியாக இது கலெக்ட் பண்ணும். இந்த பைப்பு உள்ள ஃப்ளஷ் பண்ண தண்ணிலாம் இந்த வழியாக உள்ளே போகும். இந்த வழியாக போயிட்டு இந்த பைப் வழியாக போயிட்டு வெளியே கொண்டு போயிடுவோம். அது கிரவுண்டுக்கு போய்டும். அதோட ஃபங்க்ஷன் அதான். அண்ட் இது ஷவர் ஏரியா. அந்த டாப்பில் இருக்க பைப் பார்த்திங்கன்னா ஷவர் பைப்பு. அண்டு இது ஸ்பவுட் பைப்புன்னு சொல்லுவோம். இதை ஸ்பவுட் டேப் இதான் சொல்லுவோம். ஒரு பைப் வரும். இது டைவர்ட்டர் பாயிண்ட்டு. இங்கே தான் டைவர்ட்டர் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஃபிட்டிங்ஸ் அப்போது நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொன்னால் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இந்த 2 பைப்பு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து பாருங்கள். ஆக்சுவலாக மேலே ஒரு பைப் இருக்குல்ல, அதுதான் வெளியே இருந்து உள்ளே வர லைனு. ஸோ இந்த வழியாக அப்படியே பாருங்கள். இந்த வழியாக அப்படியே ரைட் சைடில் கீசருக்கு ஒரு பைப் போகும். கீசருக்கு ஒரு பைப் மேலே போகும். கீசரில் மேலே போயிட்டு கீசரில் தண்ணி ஹீட் ஆன உடனே லெஃப்ட் சைடில் இருக்க பைப் வழியாக வந்துடும். லெஃப்ட் சைடில் இருக்க பைப் வழியாக அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பைப்பு ஷவருக்கு போகும். ஹாட் வாட்டருக்கு போகும். ஸோ அதோடைய ஃபங்க்ஷன்ஸ் நம்ம டைவர்ட்டரில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு தெரிஞ்சது தான். நான் உங்களுக்கு ஆஃப்டர் டைலிங் ஒர்க்கு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதில் கிளியராக புரியும். அண்ட் இதில் வேறு என்ன பெருசாக இருக்குது, ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அந்த எண்டில் இருக்க அந்த எண்ட் கேப் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்க 4 inches பைப்பில் ஷவர் வாட்டர் கலெக்ட் ஆகும். அந்த வழியாக தான் வெளியே போகும். ஓகேங்களா? அண்ட் அடிக்கீழே தெரியுது பாருங்க. ஸோ இந்த 4 inches பைப் இங்கே இருக்க தண்ணி அந்த வழியாக போகும். ஸோ இது வாஷ் பேசினுடைய லைனு. ஸோ இதெல்லாம் ஒன்றா கலெக்ட் ஆகிடும். டபிள்யூசி மட்டும் தனியாக போகும். அதுக்கு தனி பைப். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆக்சுவலாக. இதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் 2 வரத்துக்கு கீசர் பாயிண்ட்டு, மேலே எலக்ட்ரிக்கல் பைப்ஸு,
அண்ட் இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சது தான் வென்டிலேட்டர். ஸோ பாத்ரூமில் இவ்வளோ தான், வேறு எதுவும் பெருசாக விஷயம் இல்லை. பட் ஜென்ரலாக பாத்ரூமில் 2 விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா, வெட் ஏரியா, ட்ரை ஏரியான்னு பிரிப்போம். வெட் ஏரியான்றது ஷவர் இருக்க ஏரியா, பர்டிகுலர் ஏரியா, அதான் வெட் ஏரியா. ட்ரை ஏரியான்றது கிளாசெட் இருக்க ஏரியா அண்ட் அரவுண்ட் இட், அதுதான் ட்ரை ஏரியா. அவ்வளோதான். ஓகே, பார்க்கலாம். தேங்க்ஸ், பை.